வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் எல்ஏ சினிமாஸுக்கு பக்கத்தில் ரங்கநாதன் ட்ராவல்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்க எல்ஜி பெஸ்ட் ஷாப் அண்ட் ஹம்சா எலக்ட்ரானிக்ஸ் தான் இருக்கும். இங்கே என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது, என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜியோட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா 190 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ரெஃப்ரிஜரேட்டர். வீட்டில் ஒரு 3-4 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இன்வெர்ட்டர் மோட்டர் கொடுத்துருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 ஸ்டார் ரேட்டிங் ரெஃப்ரிஜரேட்டர். கரண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு வெறும் 164 யூனிட் தான் எடுத்துக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் கொடுத்துருப்பாங்க. அடிஷனல் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் காசு 21,500. நார்மலாக விற்கணும் அப்படின்னா 18,500 19,000 தான் சேல் பண்ணுவோம். இப்போ நம்ம தீபாவளி ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணதுனால பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 15,700 வித் ஆனியன் ட்ரே உள்ள மாடல். நார்மல் மாடல் கிடையாது, ஆனியன் ட்ரே. நீங்கள் வெங்காயம் அந்த மாதிரி ஐட்டம் கூட வச்சுக்கலாம். அந்த மாடல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.